ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா ஜலகம்பரை வாட்டர் ஃபால்ஸ். இந்த வீடியோ எங்கேருந்து ஸ்டார்ட் ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா ஜோலார்பேட்லேருந்து. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ஜலகம்பரை வாட்டர் ஃபால்ஸ் வந்து ஏலகிரி ஹில்ஸில் இருக்கிறதா நினச்சிக்கிறாங்க. ஜலகம்பரை வாட்டர் ஃபால்ஸ் பார்த்தீங்கன்னா ஏலகிரி ஹில்ஸில் கிடையாது. திருப்பத்தூர்லேருந்து 20 கிலோமீட்டர் உள்ளே போகணும். ஜலகம்பரை வாட்டர் ஃபால்ஸ் பார்த்தீங்கன்னா ஏலகிரியோட பேக் சைடு. அதனால தான் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து ஏலகிரி ஹில்ஸில் இருக்கிறதா நினச்சிக்கிறாங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டே வாங்க. திருப்பத்தூர்லேருந்து ஒரு 20 கிலோமீட்டர் உள்ளே போனோன்னா ஜலகம்பரை வாட்டர் ஃபால்ஸ் வரும். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டே வாங்க. இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா திருப்பத்தூருக்கு முன்னாடி சாக்ரெட் காலேஜ்னு ஒன்று இருக்குது. அங்கே தான் இருக்கோம். அதுக்கு ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு லெஃப்ட் சைடில் ஒரு ரோடு போகும். அது உள்ளே போனால் ஸ்ட்ரைட்டாக ஜலகம்பரை தான். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டே வாங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஆல்மோஸ்ட் செருகாம்பரை வந்தாச்சு. பார்த்தீங்கன்னா செக் போஸ்ட் இருக்கும். ஏன் இந்த செக் போஸ்ட்னு பார்த்தீங்கன்னா பைக் பார்க்கிங்க்கு ஒரு 10 ரூபீஸ் பே பண்ணுற மாதிரி இருக்கும். பே பண்ணிவிட்டு வாங்க உள்ளே போகலாம். இப்போ நம்ம எங்கே இருக்கோன்னு பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் செருகாம்பரை வந்தாச்சு. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு மெயின் வாட்டர் ஃபால்ஸுக்கு போய் வாட்டர் எப்படி வருதுன்ட்டு பார்க்க போகிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டே வாங்க. இப்போ நம்ம எங்கே இருக்கோன்னு பார்த்தீங்கன்னா நம்ம செருகாம்பரை வாட்டர் ஃபால்ஸுக்கு வந்தாச்சு. இதுதான் பார்த்தீங்கன்னா அந்த செருகாம்பரை வாட்டர் ஃபால்ஸ். இப்போ சம்மர் சீசன்னால் தண்ணி பார்த்தீங்கன்னா லைட்டாக தான் வந்துட்டுருக்கு. இங்கே எப்போ தண்ணி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நவம்பர்லேருந்து ஜனவரி வரைக்கும் நல்லா தண்ணி வரும். அப்போ தான் பார்த்தீங்கன்னா சீசனு. இப்போ பார்த்தீங்கன்னா சம்மர் சீசன்னால் தண்ணி இல்லை இங்கே. ஸோ நாங்கள் போகும்போது பார்த்தீங்கன்னா தண்ணி லைட்டாக தான் வந்துட்டு இருந்துச்சு. அதையும் நான் உங்களுக்கு காட்டுறேன். இதுக்கப்புறம் இங்கே என்ன இருக்குன்ட்டு பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டே வாங்க. இப்போ நம்ம என்ன பார்த்துட்ருக்கோம்னு பார்த்தீங்கன்னா ஜலகாம்பரையில் இருக்கிறோட சிவன் கோயிலோட பேக் வியூ தான் பார்த்துட்ருக்கோம். சண்டே சாட்டர்டேயில் பார்த்தீங்கன்னா தான் கோயில் வந்து ஃபுல் ஓப்பனில் இருக்கும். மற்ற நாளில் பார்த்தீங்கன்னா ஹாஃப் டே தான் இருக்கும். நாங்கள் போகும்போது ஹாஃப் டே வரைக்கும் தான் இருந்துச்சு.
அதனால் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நான் கோயிலோட பேக் சைடு மட்டும் காட்டுறேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டே வாங்க. அவ்வளோதாங்க, வீடியோ எண்டுக்கு வந்தாச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். பாய் டு எவ்ரி ஒன்.